பிரார்த்தனைகள், உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய இது வந்து வாழ்த்துக்கள், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் வந்து கண்டிப்பா. ஏன்னா, எனக்கு ஒரு தாய் மாத்திரம் கிடையாது. நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க நீங்க. ஸோ நான் எந்த ஒரு தவறு செய்திருந்தாலும் என்னை மன்னித்து ஆசீர்வாதம் பண்ண வேண்டியது உங்களுடைய மாதாஜி, நீங்க இவ்வளவு பகவானுக்கு செய்யறீங்க, நிச்சயம் அவர் நல்லா சேஃபா போயிட்டு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டு வருவாரு மாதாஜி. நீங்க கொஞ்சம் கூட கவலைப்பட வேணாம், கடுகத்தினா கூட கவலைப்பட வேணாம். அவர் கூட கிருஷ்ணர் போயிட்டே இருக்காரு மாதாஜி. பெரியவங்களோட ஆசீர்வாதங்களும் பகவானுடைய ஆசீர்வாதம் பெரியவங்களோட ஆசீர்வாதங்களும் இருக்கணும். ஸோ ஏன்னா அவருக்கு தாய் என்னோட மாமியார் வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுது காலமாயி. ஸோ அதனால அந்த ஒரு இது குறை இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களை எல்லாருமே தாய் மாதிரி நினைச்சு உங்களை கேட்டேன் நானு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை. வீட்டுக்கு வர்றப்போ நான் மக மாதிரி தான் நினைச்சேன் மாதாஜி. Hare Krishna Mataji. Lord Krishna bless him. Yes. Happy journey. Yes. Hare Krishna. Thank you பிரபுஜி. Thank you பிரபுஜி. உங்க எல்லாருடைய வாழ்த்துக்கள், பகவானுடைய அருள், குரு பரம்பரானுடைய அருள் எல்லாமே அவருக்கு எந்த காலகட்டத்திலுமே மன உறுதியும் தைரியத்தையும் கொடுத்து நல்ல விதத்துல போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பிரார்த்தனைகளையும் வைக்கிறேன் நான். ஹரே கிருஷ்ணா. ஓகே. எஸ் கலாவதி மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பூரி ஜெகநாதர் தமிழ்ல கூட போயிருந்தது மாதாஜி. ஓகே ஓகே. ரொம்ப நல்லா இருக்கு புரியுது, அவங்க புரியும்படியா படிக்கலாம் மாதாஜி. படிங்கோ. அந்த புனித நூல் ஒருவருக்கு ஆன்மீக குரு ஒருவர் இருக்கிறார் என்பதற்கான அறிகுறியாகும். இங்கே நிச்சயமாக அத்தகைய வேறுபாடு இல்லை. ஆனால் இந்து முறைப்படி ஒரு திருமணமான பெண்ணுக்கும் சில அடையாளங்கள் உள்ளன. இதனால் அவள் திருமணமானவள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள முடியும். அவள் திருமணமானவள் என்பதை மற்றவர்கள் அறியும் வகையில் அவள் ஒரு சிவப்பு அடையாளத்தை அணிந்திருக்கிறாள். மேலும் முடியின் பிரிவின்படி அந்த வரி என்ன அழைக்கப்படுகிறது? மனிதன் பகுதி. பிரபுபாதர் மனிதன் பகுதி. பிரபுபாதர் எழுத்து பிழை என்ன? மனிதன் பகுதி. பிரபுபாதர் பகுதி. இந்த பிரிவிற்கும் சில அர்த்தங்கள் உள்ளன. அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியும், அவருக்கும் கீதை தெரியும். ஆனால் அவருக்கு நிறைய ஆங்கிலம் தெரியும். அதே சமயம் அவர்களுக்கு கீதை பற்றி நடைமுறைகள் எதுவும் தெரியாது. அதை அவர்களுக்கு ஸ்பூன் போட்டு ஊட்ட வேண்டும். ஆனால் எப்போதாவது அவர் ஆங்கில சொற்களஞ்சியத்தில் அவர்களின் உதவியை கேட்கிறார். பகுதி நடுவில் இருக்கும் போது அந்த பெண்ணுக்கு அவளுடைய கணவர் இருக்கிறார். அவள் ஒரு மரியாதைக்குரிய குடும்பத்திலிருந்து வருகிறார். பகுதி இங்கே இருந்தால் அவள் ஒரு விபச்சாரி. ஒரு சிறிய சைகையுடன் அவர் தனது கையை உயர்த்துகிறார். ஆனால் ஒருபோதும் உண்மையில் அவரது தலையை எட்டவில்லை. ஆனாலும் எப்படியோ அவரை செய்கை தலையின் பக்கவாட்டில் ஒரு பகுதியை தெளிவாக குறிக்கிறது. பின்னர் மீண்டும் ஒரு பெண் நன்றாக உடையணிந்திருக்கும் போது அவள் வீட்டில் தன் கணவர் இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவள் நன்றாக இருக்காத போது அவளுடைய கணவர் வீட்டை விட்டு வெளியே இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பார்த்தீர்களா? ஒரு விதவையின் உடை பல அறிகுறிகள் உள்ளன. அதே போல் புனித நூல் என்பது ஒரு நபர் ஒரு ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டதற்கான அறிகுறியாகும். அதே போல சிவப்பு பெண்ணுக்கு ஒரு கணவர் இருப்பதை குறிக்கிறது. இந்திய சமூக பழக்க வழக்கங்களின் விளக்கத்தால் அவரது பார்வையாளர்கள் சிறிது நேரம் ஈர்க்கப்பட்டாலும் கவனமாக கேட்பவர் பிரபுபாதாவின் உரையின் பெரிய சூழலை புரிந்து கொள்ள முடியும். அனைவரும் ஒரு ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது சாதாரண பார்வையாளர்களுக்கு ஒரு கனமான தலைப்பு. ஒரு ஆன்மீக குருவை எடுத்துக் கொள்வதன் அவசியம் என்ன? இது இந்தியாவிற்கு மட்டும் இல்லை. ஆனால் அவர் கூறுகிறார், ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆன்மீக குரு இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் ஒரு ஆன்மீக குரு என்றால் என்ன? ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்வது என்பது இந்த மதத்தின் மற்றொரு கலாச்சார பொருள்.
நூல் அல்லது ஒரு பெண்ணின் தலைமுடியில் உள்ள பகுதி அல்லது விதவையின் உடை போன்றது என்று அவர் அர்த்தப்படுத்தலாம். பார்வையாளர்கள் அவரது விவாதத்தை ஒரு வகையான கலாச்சார விளக்கமாக எளிதாக கருதலாம். ஒருவர் அந்நிய தேசத்தில் உள்ள மக்களின் வாழ்க்கை பழக்க வழக்கங்களை பற்றிய ஒரு படத்தை வசதியாக பார்ப்பது போல, இந்த பழக்க வழக்கங்களை ஒருவரின் சொந்தமாக ஏற்றுக்கொள்ளும் எண்ணம் இல்லை. சுவாமி தனது உடலில் அந்த நூலின் ஒரு பகுதியை அணிந்துள்ளார். ஆனால் அது இந்துக்களுக்கு ஆனது. மேலும் அமெரிக்காவில் அவற்றை அணிய வேண்டும் என்று அர்த்தமல்ல. ஆனால் இந்த இந்து நம்பிக்கைகள் சுவாரஸ்யமானவை. உண்மையில் பிரபுபாதருக்கு சீடர் வரிசையில் கேட்ட முழுமையான உண்மையை வழங்குவதைத் தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. ஆனால் அந்த ரயில் பாதை போன்ற அறையில் யாராவது தன்னைத்தானே கேட்டுக்கொண்டால், நான் ஒரு ஆன்மீக குருவிடம் சரணடைய வேண்டுமா என்று அவர் உண்மையான குருவின் ஈர்ப்பை எதிர்கொள்வார். அவர் தனது பேச்சை தனக்கு பிடித்தபடி கருத்து சுதந்திரம் உள்ளது. ஒருவரின் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியிலும் ஆன்மீக குரு வழிகாட்டுகிறார். அப்படிப்பட்ட வழிகாட்டுதலை வழங்க ஒரு ஆன்மீக குருவும் மிகவும் சரியான மனிதராக இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர் எப்படி வழிகாட்ட முடியும்? இப்போது இங்கே அர்ஜுனனுக்கு ஒரு கிருஷ்ணர் சரியானவர் என்பது தெரியும். எனவே அவர் அவரை ஏற்றுக்கொள்கிறார். சிஷ்யதேகம் ஷாதிமா பிரபன்னம். சமஸ்கிருதம். அதை பற்றி யாருக்கும் ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஆனால் சில பிரபுபாதருக்கு எந்த கேள்வியும் இல்லை. அவர்கள் அதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் சாஸ்திரத்தின் ஆழ்நிலை ஒளி அவர்களை தூய்மைப்படுத்தும். அது அவருக்கு அதிகாரம். அதை அவர் தவிர்க்க முடியாது. முதல் பார்வையில் கூட அது அறிவார்ந்த அதிகாரத்தின் தோற்றத்தை அளிக்கிறது. முனிவர்களின் அசல் அந்நியமான வார்த்தைகள். நான் உங்களிடம் சரணடைகிறேன். நீங்கள் என்னை உங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று அர்ஜுனன் கூறுகிறார். பேச்சுக்கள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தாது. நட்பு பேச்சுக்கள் பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தீர்வு இல்லை. எனவே இங்கே அர்ஜுனன் கிருஷ்ணரை ஆன்மீக குருவாய் ஏற்றுக்கொள்கிறார். இதன் பொருள் கிருஷ்ணர் என்ன கட்டளையிடுகிறாரோ அதை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீக குருவின் கட்டளையை ஒருவர் மறுக்க முடியாது. எனவே ஒருவர் தவறு செய்யாத ஒரு ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இந்த இடத்துல குருனுடைய முக்கியத்துவத்தை பத்தி தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. ஸோ நம்முடைய இந்திய கலாச்சாரத்துல வந்து சில அடையாளங்கள் அதெல்லாம் ஆனா அதே வந்து நம்ம மேற்கத்திய நாடுகள்ல போனீங்கன்னா அந்த மாதிரியான கலாச்சாரம் எதுவும் கிடையாது. மேலும் அங்கே திருமணம் ஆனவரா ஆகாதவரா இல்ல வந்து விதவையா இப்படி எல்லாம் வேறுபாடெல்லாம் அந்த இடத்துல எதுவுமே பார்க்க முடியாது. ஆனா நம்ம பரத கண்டத்துல இன்றைக்கு வரைக்கும் கூட நம்மளால வந்து அந்த அடையாளத்தை கண்டுபிடிச்சுக்க முடியும் இல்லையா? சோ மாங்கல்யத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து மங்களகரமா குங்குமத்தை வந்து நெற்றியில சூடி இல்லையா? சோ இங்கேயாவது ஒரு இந்த பகுடு எடுத்து இந்த இடத்துல வைப்பாங்க இல்லையா? சோ அந்த இது வந்து ரட்சணை அப்படிங்கிற ஒரு இது. ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி இங்க வைக்கிறது குறைஞ்சிருச்சு. ஆனா அட்லீஸ்ட் நெத்தியில கண்டிப்பா திருமணமானவர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். மேலும் கையில வந்து வளையல், அதாவது இந்த கால் மெட்டி, கொலுசு வந்து காமனா போட்டுக்கிறது தான் மெட்டி இல்லையா? ஸோ கழுத்துல மாங்கல்ய தாரணம், இதெல்லாம் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இல்லையா கணவர். ஸோ இந்த ஒரு பகுதியில வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பெண்மணி ரொம்ப அழகாக அலங்கரித்து கொண்டிருந்தால் கொண்டு அவள் சென்றால் அவளுடைய கணவன் அவளோடையே அந்த தருணத்தில் இருக்காங்கன்றது அர்த்தம். அவர் வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியூரோ எங்கேயோ போயிருந்தா அவங்களுடைய அலங்காரம் என்பது அவ்வளவாக இருக்காது. ஸோ அதையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதே கருத்தை வந்து நாம கிருஷ்ணா புக் ரீடிங்ல வாசிச்சோம் இல்லையா? கிருஷ்ணா புக் ரீடிங் இல்ல, ஐ திங்க் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோல வந்து துவாரகைக்கு திரும்புதல், கிருஷ்ணர் துவாரகை திரும்புதல் 14th சாப்டர், அது எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த 14th சாப்டர்ல வந்து அந்த 16,108 மனைவிமார்கள் வந்து பகவானுடைய பிரிவு, அதாவது பிரிப்ராலம்ப பாவத்துல இருப்பாங்க. பகவான்
அதாவது ஆனந்தமய ரசத்தை வந்து அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் அந்த பிரிவினால கூட. அதாவது எப்பொழுதுமே இறைவனை எண்ணிக்கொண்டு ஆனந்தத்துல வந்து லயித்திருப்பாங்க அவங்க. மேலும் அங்கே ரினவுன்சியேஷன் மோட்ல தான் இருப்பாங்க அவங்க. ஸோ அங்க அவங்களுடைய அலங்காரம் இதெல்லாமே இருக்காது. நார்மலான ஒரு இதுல இருப்பாங்க. கிருஷ்ணர் அங்க இல்லைன்றதுனால அவ்வளோ அழகா சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா பகவானையே வந்து அதாவது திருமணம் செய்து கொண்ட அதாவது அத்தகைய தெய்வமா இருக்கக்கூடிய அவங்களே வந்து அந்த ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளும் ஒண்ணுமே கிடையாது. இங்க மேலும் அதை தான் எடுத்துரைக்கப்படுகிறது. ஸோ வாட் எவர் நம்ம இங்க இந்த இடத்துல கலாச்சாரம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு பண்பாகவோ ஒரு பண்பாடாகவோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னா அது எல்லாம் வல்ல இறைவனுடைய அவருடைய லீலைகள்ல இருந்த அதை தான் நாம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த அவங்க கிருஷ்ணர் வந்து துவாரகைக்குள்ள என்ட்ரி ஆனார் அப்படிங்கறதும் தெரிஞ்ச பிறகு அவங்க அந்த தியான பயிற்சியிலிருந்து எழுந்துட்டு வந்து அவரை ரிசீவ் பண்றதுக்காக எழுவாங்க. ரொம்ப அழகா அது வர்ணிச்சிருப்பாரு ஆக்சுவலி பர்பட்ல கூட. ஐ திங்க் 14th சாப்டர் தான் நினைக்கிறேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. சிமிலர் திங் நாம இந்த இடத்துல பாக்குறோம் இல்லையா? சோ ஒரு புனித நூல் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நாளைக்கு 3 முறை உச்சரித்தார். ஸோ அவர் இப்போ வந்து பகவத்கீதை பாகவதத்தை பத்தி தான் சொல்லிட்டு வந்தார் இல்லையா? ஸோ மேலும் ஒருத்தருக்கு வந்து குருனுடைய முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த திருமணமான பெண்ணுடைய அந்த பகுதி என்பது இந்த தலையை வந்து சீவுறோம் இல்லைங்களா? அந்த பகுதி தான் அது சொல்றது பிரிக்கிற பகுதி. சிவப்பு அடையாளம் வைக்கக்கூடிய இந்த சென்டர் வகுடு இல்லாம இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதை பத்தி தான் வந்து சொல்றாரு. இவங்களுக்கு அது திருப்பி திருப்பி கேட்கிறா அப்படின்னா என்னன்னு கேட்கிறாரு. தட் இஸ் ஒரு கான்வர்சேஷன், இது அவ்வளவுதான். ஸோ பகுதின்னு சொல்றாங்க ஆக்சுவலி. அது வந்து அந்த பிரிவிற்கு சில அர்த்தங்கள் உண்டு. இதை எப்படி பிரிக்கிறன்றதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குங்கிறத வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வெளிநாடுகள்ல வந்து அந்த மாதிரி கிடையாது. நாம வந்து கலாச்சாரத்துல இந்துக்கள்ல வந்து கலாச்சாரத்துல ஊறி போனவங்க நம்ம. ஸோ அதை நாம கண்டிப்பா பின்பற்றுவோம். இதே வந்து ஒரு பெண்மணி விதவையா இருந்தா அதற்கேற்றவாறு உடை இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு குடும்ப பெண்ணா இருக்கும்பொழுது அவளுடைய செயல்கள் எப்படி இருக்கும், அவங்க எப்படி வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்குவாங்க இல்லையா? மங்களகரமா வெளிப்படுத்தக்கூடியது. ஸோ கணவன் வெளியூருக்கு போனா அதற்கேற்றவாறு வந்து ஆடம்பரமற்று, ஏன்னா அது ஏன் ஆடம்பரமற்றுன்னா தான் அலங்காரம் பண்ணிட்டா கூட கணவனுக்காக தான் செய்து கொள்ளணும்ன்ற அந்த பண்பு வந்து பெண்ணுக்கு உண்டு இல்லையா? ஸோ ஒருத்தரை திருமணம் செய்து அவரோட கடைசி வரைக்கும் வாழக்கூடிய அந்த பண்பாட்டை தான் நம்ம வந்து பயிற்சி பெற்றிருக்கிறோம். அதையத்தான் அந்த பெண் வந்து பரிபாலிக்கிறாள் என்பதை வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது போல வந்து ஒருத்தர் வந்து ஆன்மீக குருவையுமே வந்து அவ்வளவு பர்ஃபெக்டா, அதாவது ஒரு குரு என்பவர் எப்படி இருக்கணும்? வாச்சோ வேகம் மனசா குரோத வேகம் ஜிவ்வா வேகம் உதர பிரஸ்தோ வேகான் ஏதான் வேகா. ஒரு நிமிஷம், வீரஸ்த முகியதி நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்லயே வரும் இல்லையா? வாச்சோ வேகம் மனசா குரோத வேகம் ஜிவ்வா வேகம் உதரப்பிரஸ்த வேகம் ஏதான் வேகான்யோ விஷஹேத தீரக இல்லையா? சர்வம் ஆபினா பிருத்திவீன் சா சிஷ்யார். இந்த பிருத்திவின்னா இந்த பூமண்டலத்துல யார வேணாலுமே வந்து சிஷ்யரா ஏத்துக்கக்கூடிய அந்த குவாலிட்டி சர்வம் அபினாம். ஸோ யார வேணாலும் அப்படிப்பட்டவங்க வந்து சிஷ்யரா எடுத்துக்கலாம். அப்படின்னா அவர் குரு என்ற ஸ்தானத்தை அடைஞ்சிருப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் டங்கு கண்ட்ரோல், மனசு கண்ட்ரோல், கோபத்தை கட்டுப்படுத்துறது இல்லையா? இது எல்லாத்தையுமே வந்து ஜிவா நாகவை கட்டுப்படுத்துறது. அடுத்து உதர பிரஸ்தோ, அதாவது வயிறு மற்றும் வந்து பிறப்பு உறுப்புகள் இல்லையா? இது எல்லாத்தையுமே வந்து இதனால் ஏற்படக்கூடிய உந்துதல் எல்லாம் ஒருத்தர் வந்து அதாவது கட்டுப்படுத்துவதற்கு பழகி இருந்தால், அப்படிப்பட்ட அந்த உந்துதல்களை எல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை பெற்றிருந்தால் அப்படிப்பட்டவர் வந்து இந்த உலகத்துல யாரை வேண்டும் என்றாலும் சிஷ்யராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி உண்டு. அந்த குவாலிபிகேஷன் இருக்கணும். ஓகே, ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறது கூட நாம எப்படிப்பட்ட குருவை எடுக்கணும்னா அவர் எதை எடுத்துரைக்கிறார், நல்லவையா எது சாஸ்திர விதிகள் பிரகாரம் அவர் எடுத்துரைக்கக்கூடிய அனைத்தையுமே அவரும் பரிபாலிக்கணும். அப்படிப்பட்டவரை தான் நம்ம குருவா ஏத்துக்கணும். ஸோ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு வந்து நாம கண்டிப்பா குருவா ஏத்துக்க கூடாது. இங்க குவாலிட்டிஸ் ஆஃப் த குரு நாம கண்டிப்பா பார்க்கணும். ஒருவரின் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலுமே ஆன்மீக குரு வழிகாட்டுகிறார். இது 100%. நமக்கு கூட இல்லைன்றது மட்டும் தான் நம்ம நினைக்கலாம். ஆனா உண்மையிலே நமக்கு அவருடைய அருள்
வந்து தன்னுடைய சிஷ்யர்களுக்காக அவர் அருளி இருப்பார். அந்த அருளால் வந்து நமக்கு வழி நடத்தப்படும். பிசிக்கலி, மென்டலி எல்லாத்துலயுமே. அப்படிப்பட்ட வழிகாட்டுதலை வழங்க ஒரு ஆன்மீக குரு மிக சரியான மனிதராக இருக்க வேண்டும். அவருடைய குவாலிபிகேஷன் இல்லையா? இல்லையெனில் அவர் எப்படி வழிகாட்ட முடியும்? இப்போது இங்கே அர்ஜுனருக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் சரியானவர் என்பது தெரியும் இல்லையா? சிஷ்யஸ்தே அகம் ஷாதிமாம் வாம் பிரபன்னம். உன்னிடம் சரணடைந்த சீடன் நான் சொல்றேன். சிஷ்யஸ்தே. சோ 2.6 ஸ்லோகம் வரைக்குமே அவர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் என்ற முறையில தான் பழகிட்டு இருந்தார். பகவானும் வந்து புன்முறுவல் பூத்துட்டு இருந்தார் இல்லையா? அதன் பக்கம் ஸ்டார்டட் சாஸ்டிடைசிங் ஆல்சோ. செகண்ட் சாப்டர் பகவத்கீதையில பாத்தீங்கன்னாக்கா அவர் நல்லாவே கொஸ்டின்ஸ் கேட்கிறார் இல்லையா? ஸோ யாரே அர்ஜுனர், உனக்கு எங்கிருந்து வந்தது இந்த கலங்கங்கள் எல்லாம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து அந்த 5 காரணங்களை சொல்லி, இப்படிப்பட்ட கலங்கங்கள்லாம் தோஷம் இல்லையா? ஸோ கார்பண்ய தோஷம். ஸோ அதை வந்து அவரே ஒத்துன்றார். இப்போ வந்து அவருக்கே அந்த குழப்பம், ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியல. ஸோ ஃப்ரெண்ட்லியா இது வரைக்குமே கிருஷ்ணர்கிட்ட இருந்த அவர் வந்து சீரியஸான ஒரு நபரா வந்து ஒரு சிஷ்யனா வந்து பகவான்கிட்ட வந்து தன்னை சரணப்படுத்திக் கொள்கிறார். சோ இது மேலும் இதை பற்றி யாருக்கும் ஒரு வார்த்தை கூட தெரியாது. அந்த இடத்துல சமஸ்கிருத பத்தி எதுவும் தெரியாது இல்லையா? நம்ம யுஎஸ் போனா அந்த காலகட்டத்துல எதுவுமே தெரியாது. ஆனால் சில பிரபுபாதருக்கு எந்த கேள்வியும் இல்லை. அவர்கள் அதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் சாஸ்திரத்தின் ஆழ்நிலை ஒலி அப்படின்னா சப்தம், டிரான்ஸ்டென்டல் சவுண்ட் அவர்களை தூய்மைப்படுத்தும். ஸோ இதுதான் பெஸ்ட் ஒரு சொல்யூஷன் கூட. இப்போ நம்ம எல்லாருமே வந்து மகாமந்திர ஜபம் பண்றோம் இல்லையா? அந்த மகாமந்திர ஜபத்தினுடைய அந்த சப்தம் வந்து நம்மளை வந்து எப்பவுமே தூய்மைப்படுத்தின்றோம். முதலில் ஆரம்ப கட்டத்தில் நம்ம கவனக்குறைவாக அதை நாம சொன்னாலுமே அதை பழக பழக என்ன ஆகுனாக்கா அதன் மீது நமக்கு அந்த தெய்வீக ஒளியின் மீது நமக்கு மனது வந்து லைக்க ஆரம்பிக்கும். அப்புறமா நாம அந்த ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம மனசு முழுவதுமே அந்த நாம ஜபத்தின் மீது லயிக்கும் பொழுது நாம தூய்மை அடைக்கின்றோம். சோ முதல்ல ஆரம்பத்துல நமக்கு எத்தனையோ விஷயங்கள் புரியாம தான் நம்ம இங்க வந்து சேர்ந்தோம் இல்லையா? சேர்ந்த பிறகு கூட உடனே நமக்கு எல்லாமே புரிந்து விடவில்லை. கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சு இல்லையா? சிரவணம் கீர்த்தனம் எல்லாம் பண்ணிதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். மேலும் சாஸ்திரத்தின் ஆழ்நிலை ஒளி அவர்களை தூய்மைப்படுத்தும். அது அவருடைய அதிகாரம். அதை அவர் தவிர்க்க முடியாது. முதல் பார்வையில் கூட அது அறிவார்ந்த அதிகாரத்தின் தோற்றத்தை அளிக்கிறது. முனிவர்கள் அசல் அந்நியமான வார்த்தைகள். முனிவர்களின் அசல் அந்நியமான வார்த்தைகள். சோ அதாவது கீழே என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களிடம் சரணடைகிறேன், நீங்கள் என்னை உங்கள் சீடராக ஏற்றுக்கொள்கிறீர்கள். யாரு? அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கேட்கறது. ஸோ நட்பு பேச்சுக்கள் எல்லாமே வந்து சீரியஸ் இருக்காது. ஆனா குரு சிஷ்யனுடைய பேச்சு வந்து எப்பவுமே அந்த வாதம் வந்து ரொம்பவே சீரியஸ் ஆகும். ஸோ குரு வந்து தவறு இழைத்தாலும் சீடனுக்கு நல்மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே மாதிரி நன்மை செய்யும் போது அவர்களுக்கு அருள் பாலிக்கவும் செய்வார் இல்லையா? ஸோ நல்ல இதெல்லாமே. ஸோ மேலும் நான் நட்பு பேச்சுக்கள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தாது. நட்பு பேச்சுக்கள் பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கலாம், ஆனால் தீர்வு இல்லை. எனவே இங்க அர்ஜுனர் அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து நம்ம எத்தனை வேணும்னாலும் பேசிட்டே இருக்கலாம். அதுல எந்த சொல்யூஷனுமே நமக்கு வந்து சீக்கிரத்துல கிடைக்காது. காலகாலமா நம்ம பேச முடியும். இப்போ அர்ஜுனரும் கிருஷ்ணரும் வந்து நண்பர்கள் என்ற முறையில் எடுத்துக்கும் பொழுது அவங்க வந்து பேசாத விஷயங்கள் வந்து அதாவது தீர்வு காணாத விஷயங்கள் கூட நிறைய இருந்திருக்கலாம் இல்லையா? சோ அதை விட்டு கொடுத்துருக்கலாம், ஏதாவது பண்ணிருக்கலாம். ஆனா குருவுக்கும் சிஷ்யனுக்கு நடுவில் அப்படி கிடையாது. குருனுடைய கடமையே என்னன்னா, அவர் எதை எடுத்துரைக்கிறாரோ அதை அவர் கண்டிப்பா பரிபாலிக்கணும். அப்படிப்பட்டவரை தான் நாம வந்து குருவா ஏத்துக்கணும். அப்படி குருவா ஏத்துட்ட பிறகு குரு என்ன வழி நடத்துறாரோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து சிஷ்யனுக்கு இருக்கணும். அது அந்த இடத்துல வந்து நம்மள டைரக்டா நீ இதை பண்ண, இதுதான் இந்த கஷ்டம்னு சொன்னா கூட அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். வி ஷுட் நாட் கெட் ஹர்ட். ஸோ அதுதான் குருனுடைய இது குவாலிட்டி. ஓகே, இதன் பொருள் கிருஷ்ணா என்ன கட்டளை இடுகிறாரோ அதை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரு? அர்ஜுனர். அது போல நாம் எல்லாம் கூட வந்து குருவினுடைய ஆணையை வந்து ஏற்று நடக்கணும். ஆன்மீக குருவின் கட்டளையை ஒருவர் மறுக்கவே முடியாது. எந்த சூழ்நிலையுமே நம்ம அதை வந்து பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. எனவே ஒருவர் தவறு செய்யாத ஒரு ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படின்னா
சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர்களை வந்து நாம குருவாக ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அது மிக தவறு. ஏன்னா அவர்கள் பக்குவமற்ற முறையில் வந்து அவர் நமக்கு எடுத்துரைக்கிறது வந்து பக்குவமானதான்றத வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு நாள் கிடைக்கும். அதுக்குள்ள நாம அந்த அதனுடைய உண்மையான நிலையை கடந்து விழுந்துரும். ஸோ குரு என்பவர் என்பது ஈ ஷுட் ஹாவ் என்னென்ன குவாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுங்க குரு என்பவருக்கு. யாராவது வந்து 13 சாப்டர்லயுமே வந்து 8 to 12 ஸ்லோகம் படிச்சிருக்கோம். அதே மாதிரி சிமிலர் கான்செப்ட் இருக்கக்கூடிய 16th ஸ்லோகத்திலயுமே வந்து 1, 2, 3ல படிச்சிருக்கோம். தெய்வீக குவாலிட்டிஸோட இருக்கணும் இல்லையா? ஆமா அமாமித்வம் அடம்பித்வம் அந்த ஸ்லோகம் தான் வரும் 18th சாப்டர்ல. சாரி 13th சாப்டர். ஒரு நிமிஷம். 13th சாப்டர் 8 to 12 ஸ்லோகம். அமானித்வம் அடம்பித்வம் இல்லையா? அஹிம்சா சாந்தி ராஜ்வம் இதெல்லாம் இருக்கணும். ஆச்சாரியோபாசனம் சௌஷம் ஸ்தைரியம் ஆத்மா விநிகிரஹ இந்திரியாதேஷு வைராக்கியம் அகங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்சனம் அசக்திரபி அனபிஷ்வாங்க புத்திரதாரா கிரகாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டான் இஷ்டோபதஷ்டிஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யாபிசாரிணி விக்தாதேஷா சேவித்வம் ஆர்த்திர்ஜன சம்சதி ஆத்யாத்மா ஞானதித்யத்வம் ஞானார்த்த தர்சனம் ஏதத் ஞானமிதி புரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அந்யதா. அதாவது இது எல்லாம் வந்து நான் வந்து ஞானமாக அறிவிக்கின்றேன். குரு என்பவர் குரு அந்த அது பிரிச்சாலே நமக்கு பேர் வரும் இல்லையா? ரூன்னா நம்மள வந்து அந்த அஜ்ஞானத்துல இருந்து விளக்குபவர் தான் வந்து குரு இல்லையா? சோ நம்மள வந்து ஞான தீபத்தை வந்து நம்ம ஹிருதயத்துல வந்து ஏற்றக்கூடிய அந்த வல்லமை குருவுக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ அஜ்ஞானம் இது எல்லாமே ஞானத்தோட சம்பந்தப்பட்டது. அது எல்லாமே பிரகாசத்துக்கு சம்பந்தப்பட்டது. அதனால அது எல்லாமே ஞானமாக கருதப்படுகிறது. இதை தவிர்த்து எல்லாமே வந்து அஜ்ஞானம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு இல்லையா? அதை நாம பார்க்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக நமக்கு ஒரு குரு என்பவர் தேவை. நீங்கள் தவறான நபரை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் உங்களை தவறாக வழி நடத்துகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது உங்கள் முழு வாழ்க்கையும் பாழாக்கிவிடும் இல்லையா? அதனால ஸோ நம்ம எப்படி இருக்கணும்ன்றத வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றவங்க இல்லையா? ஸோ ஆச்சாரிய அனுஷ்டானத்தை வந்து பக்காவா ஃபாலோ பண்ணி அன்பு கருணை இதெல்லாம் கொண்ட ஒரு நபராக தான் வந்து ஒரு உண்மையான ஆன்மீக குருவாக இருக்க முடியும். அதுவும் அவருடைய எவ்வளவு சாதனை பண்ணியிருக்கார் என்பதை பொறுத்துதான். ஓகே. எனவே ஒருவர் ஆன்மீக குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வழிகாட்டுதல் ஒருவரின் வாழ்க்கையை முழுமையாக்கும். கண்டிப்பா குரு என்பவர் இறைவனுடைய அதாவது ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதி இல்லையா? சோ நாம நேரடியாக இறைவனை காணவில்லை என்றாலும் குருவின் மூலியமாக நாம பார்க்கிறோம். அதுதான் ஆன்மீக குருவுக்கும் சீடனுக்கு இடையில உள்ள உறவு. இது ஒரு சம்பிரதாயம் அல்ல. இது சீடனுக்கும் ஆன்மீக குருக்குரிய பெரும் பொறுப்பு. இட்ஸ் எ ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன் இது வந்து பேரளவுல வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. கடைசி வரைக்குமே அதை எடுத்துட்டு போகணும் இல்லையா? ஸோ இப்ப நீங்க யார் வாசிக்கிறீங்க? திங்க் ஜெயந்தி மதாஜி வாசிங்க. மாணவன் அப்படிங்க அங்கிருந்து வாசி. ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதா? கேக்குது மாதாஜி. எங்க ஜெயந்தி மாதாஜி இல்லையா? சரி, புஷ்ப மாதாஜி வாசி. மாணவன் வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாணவன் எந்த ஆசிரியரை தேர்ந்தெடுப்பது என்று அவனுக்கு எப்படி தெரியும்? ஏனென்றால் அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனமான முடிவை எடுக்க அறிவு இல்லை. பிரபுபாதர்: ஆம். எனவே முதல் விஷயம் என்னவென்றால், நீங்கள் ஒரு பள்ளியை தேடுவது போல ஒரு ஆன்மீக குருவை தேட வேண்டும். ஒரு பள்ளி என்றால் என்ன என்பது பற்றிய ஆரம்ப அறிவையாவது நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் ஒரு பள்ளியை தேடி துணி கடைக்கு செல்ல முடியாது. பள்ளி என்றால் என்ன, துணிக்கடை என்றால் என்ன என்று தெரியாத அளவுக்கு நீங்கள் அறியாமையில் இருந்தால் அது உங்களுக்கு மிகவும் கடினம். குறைந்தபட்சம் ஒரு பள்ளி என்றால் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும்.
எனவே அந்த அறிவு இப்படி இருக்கும். தத் விஞ்ஞானார்த்தம் ச குரும் ஏவாபி கச்சேத் சமித்பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். இந்த வசனத்தின்படி ஆன்மீக குரு ஒருவர் ஆன்மீக அறிவை பற்றி ஆராய்பவருக்கு தேவை. ஸ்ரீமத் பாகவதத்தில் மற்றொரு வசனம் உள்ளது. தஸ்மாத் குரும் பிரபத்தியேத விக்னாசு ஸ்ரேய உத்தமம். ஒருவர் ஆன்மீக விஷயங்களில் ஆராய்பவராக இருந்தால் ஒரு ஆன்மீக குருவை தேட வேண்டும். குறைந்தபட்சம் ஆன்மீக விஷயங்களை பற்றிய ஆரம்ப அறிவை ஒருவர் அறிந்திருக்காவிட்டால் அவர் எவ்வாறு ஆன்மீக குருவிடம் விசாரிக்க முடியும்? மாதாஜிக்கு மேலும் ஒரு நிமிஷம். கேள்வி கேட்டவர் கேள்வி கேட்டவர் திருப்தி அடைந்ததாக தெரிகிறது. இந்த விரிவுரை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் தயாரிக்கப்பட்ட உரை அல்ல. ஆழ்ந்த அறிவாற்றல் மற்றும் முழுமையான அறிவாற்றல் இருந்த போதிலும் அது பல தத்துவார்த்த புள்ளிகளை உள்ளடக்கியது. ஆனாலும் அவர் ஒருபோதும் நிறுத்துவது இல்லை, வார்த்தைகளை தேடுவது இல்லை. அவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்பது அவருக்கு தெரியும். மேலும் அவரது பார்வையாளர்கள் எவ்வளவு எடுத்துக்கொள்ள முடியும் என்பது மட்டுமே கேள்வி. ஆனால் சில நேரங்களில் அவரது மனநிலை லேசாக இருக்கும். மேலும் அவர் தனது சக நியூயார்க்கர்களுடன் அனுதாபப்படுகிறார். அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் சிரமங்களை பற்றி சிரித்து கொண்டே, ஒருவேளை ஒரு கடுமையான பனிப்பொழிவு இருந்தால் நியூயார்க் நகரமும் பனியால் நிரம்பி வழிகிறது. நீங்கள் அனைவரும் சிரமத்திற்கு ஆளாகிறீர்கள். அது ஒருவித துன்பம். ஆனால் உங்களுக்கு அதன் மீது எந்த கட்டுப்பாடும் இல்லை. சில நேரங்களில் அவர் டாக்டர் மிஸ்ராவின் மாணவர்களை தங்கள் ஆசிரியரிடமிருந்து இவ்வளவு நன்றாக கற்றுக்கொண்டதற்காக பாராட்டுகிறார். இப்போது டாக்டர் மிஸ்ரா கற்பிப்பது மிகவும் நல்லது. முதலில் நீங்கள் நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் கற்பிக்கிறார். அது மிகவும் நல்லது. ஆனால் நான் யார் என்பதை பகவத்கீதையிலிருந்தும் அறியலாம். நான் இந்த உடல் அல்ல. சில நேரங்களில் ஒரு விருந்தினர் திடீரென்று ஒரு பொருத்தமற்ற கேள்வியுடன் பேசுகிறார். சுவாமி பொறுமையாக அதை பரிசீலிக்க முயற்சிக்கிறார். இருப்பினும் அவரது சகிப்புத்தன்மைக்கு பின்னால் பிரபுபாதரின் மனநிலை எப்போதும் அவசரமானது. சில நேரங்களில் அவர் விரைவாக பேசுகிறார். மேற்கில் விரைவில் கிருஷ்ண உணர்வை நிலைநாட்ட வேண்டும் என்று அவரது விருப்பத்தை ஒருவர் உணர்கிறார். அவருக்கு பின்தொடர்பவர்கள் யாரும் இல்லை. ஒரு சில புத்தகங்கள் மட்டுமே உள்ளன, கோயில்கள் இல்லை. மேலும் அவர் காலத்திற்கு எதிராக போராடுவதாக வெளிப்படையாக கூறுகிறார். நான் ஒரு வயதானவன், நான் எந்த நேரத்திலும் வெளியேறலாம். எனவே கிருஷ்ண உணர்வு தத்துவத்தை முறையாக வழங்குவதற்கு பின்னால் ஒரு பதட்டம் உள்ளது. குறைந்தபட்சம் ஒரு ஆன்மாவையாவது கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்ற தீவிர ஆசை. உடனடியாக இப்போது பட்லர், ஆனந்த ஆசிரமம் மற்றும் டாக்டர் மிஸ்ரா ஆகியோரின் கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகள் அவருக்கு பின்னால் உள்ளன. முழுமையான உண்மையை பற்றி முழுமையாக பேச அவருக்கு சுதந்திரம் உள்ளது. தனது வாழ்நாள் முழுவதும் இதற்காக அவர் தயாராகி வந்தாலும் கிருஷ்ணரை முன்வைப்பதற்கான சிறந்த வழிகள் அவர் இன்னும் கண்டுபிடித்து வருகிறார். தனது மேற்கத்திய பார்வையாளர்களை ஆராய்ந்து அவர்களின் எதிர் வினைகளை சோதித்து வருகிறார். அவர் கடவுள் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். வலிமையில் அவரை யாராலும் வெல்ல முடியாது. அழகை பொறுத்தவரை அவர் போர்க்களத்தில் இருந்த போது உங்களில் யாராவது கிருஷ்ணரின் படத்தை பார்த்திருக்கிறீர்களா? உங்களில் யாராவது கிருஷ்ணரை பார்த்திருக்கிறீர்களா? ஓ இல்லையா? பிரபுபாதா இழை நிறுத்தப்பட்டு பார்வையாளர்களை பார்க்கும்போது அவரது குரல் மங்குகிறது. யாரும் கிருஷ்ணரை பார்த்தது இல்லை. அவர்களில் யாருக்கும் பகவான் கிருஷ்ணரை பற்றிய முந்தைய அறிவு சிறிதும் இல்லை.
இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் தினமும் பகவான் கிருஷ்ணரை அனைத்து அழகு மற்றும் உண்மையின் நித்திய வடிவமாக வணங்குகிறார்கள். மேலும் சிற்பம், ஓவியம் மற்றும் நடனத்தில் அவரது அழகான வடிவத்தை காண்கிறார்கள். பகவத்கீதையில் அவரது தத்துவ போதனைகள் மிகவும் பிரபலமானவை. மேலும் பிரபுபாதர் அவரது நெருங்கிய தூதர். ஆயினும் அறை 307 உள்ள பெண்மணிகள் மற்றும் தாய்மார்கள் சுவாமியை வெறுமையாக திரும்பி பார்க்கிறார்கள். இந்தியாவில் உள்ள ஒரு புனித இடத்திற்கு செல்வதன் உண்மையான அர்த்தத்தை பற்றி பிரபுபாதா விவாதித்து வருகிறார். ஆன்மீக அறிவில் சிறந்த அறிவுள்ள ஒரு அறிஞர் அங்கு வசிக்கிறார் என்பதை கண்டுபிடித்து அவரிடம் தொடர்பு கொள்ள ஒரு புனித இடத்திற்கு செல்ல வேண்டும். என்னை போலவே எனது வசிப்பிடம் பிருந்தாவனத்தில் உள்ளது. எனவே பிருந்தாவனத்தில் பல பெரிய அறிஞர்கள் மற்றும் துறவிகள் வசிக்கின்றனர். எனவே ஒருவர் அத்தகைய புனித இடங்களுக்கு செல்ல வேண்டும். தண்ணீரில் குளிப்பதற்காக மட்டுமல்ல, அங்கு வசிக்கும் ஆன்மீக ரீதியாக முன்னேறிய ஒருவரை கண்டுபிடித்து அவரிடமிருந்து அறிவுரைகளை பெற்று அதன் மூலம் பயனடைய ஒருவர் போதுமான புத்திசாலியாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு புனித யாத்திரைக்கு செல்வதில் பற்று இருந்தால் ஆனால் அங்குள்ள கற்றறிந்தவர்களிடமிருந்து கேட்பதில் எந்த ஈர்ப்பும் இல்லை என்றால் அவன் கழுதையாக கருதப்படுகிறார். அவர் சிரிக்கிறார். ச ஏவ கோ கரா கோ என்றால் பசு மற்றும் காரா என்றால் கழுதை. எனவே முழு நாகரிகமும் பசுக்கள் மற்றும் கழுதைகளின் நாகரிகம் போல நகர்கிறது. எல்லோரும் உடலுடன் அடையாளம் காண்கிறார்கள். ஆம், நீங்கள் பேச விரும்புகிறீர்களா? பெண், ரகசிய இடங்கள் என்று அழைக்கப்படும் இடங்களில் பிரபுபாதா புனிதமானது. ஆம். பெண், அது புனித இடங்களா? பிரபுபாதா ஆம். பெண், துறவிகள் மற்றும் மேம்பட்ட மக்களின் சந்திப்பால் அது காந்தத்தன்மை இருப்பதும் உண்மை அல்லவா? பிரபுபாதா ஓ ஆமாம், நிச்சயமாக. எனவே இந்த இடமே கொஞ்சம் காந்தத்தன்மையை பெற்றுள்ளது. பெண், ஆம். எப்போது? பிரபுபாதா பிருந்தாவனத்தை போலவே அது நடைமுறைக்கு உரியது. இங்கே நான் இப்போது உலகின் மிகப்பெரிய நகரமான நியூயார்க்கில் அமர்ந்திருக்கிறேன். இவ்வளவு அற்புதமான நகரம். ஆனால் என் இதயம் எப்போதும் அந்த பிருந்தாவனத்தை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கிறது. பெண், ஆமாம். சிரிக்கிறாள். பிரபுபாதா ஆமாம், நான் இங்கே மகிழ்ச்சியாக இல்லை. பெண், ஆமாம், எனக்கு தெரியும். பிரபுபாதர், என்னுடைய விருந்தாவனத்திற்கு, அந்த புனித இடத்திற்கு திரும்புவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீர்கள்? இப்போது அது என்னுடைய கடமை என்பதால் உங்களுக்காக சில செய்திகளை கொண்டு வந்துள்ளேன். ஏனென்றால் என்னுடைய ஆன்மீக குருவான என் மேல் அதிகாரி எனக்கு கட்டளையிட்டுள்ளார். நீங்கள் கற்றுக்கொண்டதை நீங்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு செல்ல வேண்டும். இந்த அறிவை நீங்கள் விநியோகிக்க வேண்டும். எனவே எனது எல்லா சிரமங்களையும் மீறி நான் இங்கே இருக்கிறேன். ஏனென்றால் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் விருந்தாவனத்தில் சென்று அமர்ந்தால் அது எனது தனிப்பட்ட வசதிகளுக்கு நல்லது. நான் அங்கு மிகவும் வசதியாக இருப்பேன். எனக்கு எந்த கவலையும் இருக்காது. அப்படி எதுவும் இருக்காது. ஆனால் இந்த முதுமையில் நான் அனைத்து ஆபத்தையும் எடுத்துக்கொண்டு கடமைக்கு கட்டுப்பட்டவன். எனவே எனது எல்லா சிரமங்களையும் மீறி எனது கடமையை செய்ய வேண்டும். ஒரு வெளிநபர் கதவை திறந்து தயக்கத்துடன் உள்ளே எட்டி பார்க்கிறார். பிரபுபாதர் சொற்பொழிவை நிறுத்திவிட்டு, ஆமாம், உள்ளே வாருங்கள், நீங்கள் இங்கே வரலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது நீங்க நம்ம இதோட நிறுத்தலாம். நான் அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் மட்டும் கொடுக்குறேன் இப்போ. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ஒரு ஜென்ரல், எப்படின்னா இந்த லீலாமிருதமே எப்படி எழுதப்பட்டிருக்குன்னா, ஒன்று நம்ம இதை இங்கிலீஷ்ல இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கரெக்ட் கான்டெக்ட் கண்டிப்பாக வரும்.
இது டிரான்ஸ்லேஷன் போது கூகுள் டிரான்ஸ்லேட்டர் பிரகாரம் வந்து அர்த்தம் வந்து பர்ஃபெக்டா வராது. ஆனா அதுல இருந்து நம்ம அந்த சாராம்சத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நாம ஸோ இந்த இடத்துல நம்ம எங்க முடிச்சோம்? நாம இந்த மாணவன் அவர் நியூயார்க்ல இருந்தாலும் பிருந்தாவனத்துலதான் மனசெல்லாம் இருக்கு. ஆமா, நம்ம எங்க இருந்தாலும் நம்ம வீட்டையே கூட நம்ம பிருந்தாவனமா மாத்திடலாம். ஆமா. இதெல்லாம் படிச்சோம் இல்லையா? ஸோ மாணவன், நீங்கள் தவறான நபரை அது முடிச்சிட்டோம் நம்ம இல்லையா? இப்ப இது வந்து ஆனால் சீடன் முன்பு அறியாமையில் இருந்தால், அதாவது அதாவது ஒரு டிசைப்பர் இல்லையா, ஒருத்தர் வந்து குருவிடத்துல சரணாகதி அடையக்கூடிய ஒரு பக்தன் வந்து அஜ்ஞானத்தில் இருந்தால் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து அந்த மாணவன் கேட்கிறார். ஆம், அறியாமையில் உள்ள சீடர்கள் நாம எல்லாருமே அறியாமையில் தான். அதுதான் ஜெனரல் ரூலாவே இருக்கும். ஒரு குருவிடத்துல போகிறதுக்கு வந்து ஏதோ சில சுக்குறுத்திகள் இருக்கலாம். ஒரு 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 பகுதி நமக்கு வந்து அறிவும் இருக்கலாம். ஆனா அதுக்காக நம்ம முழுதுமே அறிவு பெற்றவர்கள் என்ற கருத்து கிடையாது. ஓகே, ஒரு சில விஷயத்துல நம்ம வந்து மேன்மையான அந்த மெய்ஞானத்தை பற்றிய இதுவோ இல்ல வந்து கருத்துக்களோ ஒரு ஞானமோ நம்ம வந்து பெற்றிருக்கலாம். அதாவது இந்த வாழ்க்கைக்கு ஏற்றவாறு செயல்படுத்தக்கூடியது. அது வந்து ஆன்மீகத்துல திளைக்கக்கூடிய ஞானத்தை தான் நம்ம பெற்றிருக்கிறோன்றது அதுக்கான உத்தரவாதம் எல்லாம் கிடையாது. நம்ம கேள்விகளுக்கு பதிலளித்ததற்காகவே அவர் இந்தியாவில் ஓய்வு பெற்று அமெரிக்காவுக்கு வந்துள்ளார் அப்படின்னா அவ்வளவு ஒப்புக்கிறார். ஸோ இப்படி ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு கூட ஆள் இருக்காங்க இல்லையா? ஜென்ரலாவே ஒரு கிளாஸ்ன்னா வந்து எப்படி இருக்குன்னா இன்டராக்டிவா இருக்கும். அப்பதான் அது வந்து நமக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து நல்லா இருக்கும். ஒருத்தரே பேசிட்டே இருந்தாக்கா வந்து அது எதுவுமே நமக்கு நல்லது இருக்காது. நீங்க கூட கொஸ்டின்ஸ் வந்து டவுட் இருந்தா கேட்கணும். ஸோ அந்த டவுட் இருக்கேன்னு அதை வச்சுக்கூடாது. மாதாஜி கிட்ட தப்பா நான் கண்டிப்பா தப்பா நினைச்சுக்க மாட்டேன். அதனால உங்களுக்கு என்ன புரியலையோ அதை நீங்க கண்டிப்பா கேட்கலாம். எனக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுதோ அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். புரியலன்னா நான் புரியலன்னு தான் சொல்ல போறேன். அதுல ஒன்றும் பெரிய பிரம்மாண்டம் கிடையாது இல்லையா? எந்த ஆசிரியரை தேர்ந்தெடுப்பது என்று அவனுக்கு எப்படி தெரியும் இல்லையா? யார குருவா அடையணும்ன்றது வந்து அப்படிப்பட்ட ஞானம் வந்து அவனுக்கு எப்படி வரும்? ஏனென்றால் அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனமான முடிவை எடுக்க அறிவே இல்லை, கிடையாது இல்லையா? அந்த அறிவு என்பது நமக்கு கிடையாது. ஆம், எனவே முதல் விஷயம் என்னவென்றால் நீங்கள் ஒரு பள்ளியை தேடுவது போல ஒரு ஆன்மீக குருவை தேட வேண்டும் இல்லையா? நம்ம ஸ்கூல் சேர்க்கணும்னா எந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல், கெட்ட ஸ்கூல், இதுல என்ன நல்ல சொல்லி கொடுக்குறாங்க, இதுல நம்ம பிள்ளைகள் எந்த மாதிரி படிச்சு வெளியே மேல வரும், இதெல்லாமே வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதை வச்சுதான் நம்ம ஒரு இருக்கிறதுலே டாப் ஸ்கூல் இதுதான், அங்க நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, இதெல்லாம் பார்த்து வந்து நம்ம செய்யறோம். அது போலதான் ஒரு ஆன்மீக குருவை வந்து அவருடைய செயல்கள், அவரை பற்றியான செய்திகள், அதை கொண்டு நாம வந்து நம்ம அதை உணர்ந்தறிந்து அவரை, அதாவது அவரை நாம அடையணும் இல்லையா? அவரை பத்தி தெரியாமலே நாம வந்து போய் நான் உன்னை குருவா ஏத்துக்கிறேன்னு சொல்றது வந்து கரெக்ட் இருக்காது இல்லையா? அர்ஜுனன் கூட பகவான்கிட்ட வந்து சீடனாக அடிபணிந்தார். ஏன்னா அவர் மீது இருந்த நம்பிக்கை இல்லையா? இத்தனை வருடங்களாக கிருஷ்ணர் அவங்களுக்கு வழி நடத்தியிருக்கார். அந்த ஒரு நம்பிக்கை வந்து இறைவனிடத்துல வந்து அவர் வந்து சீடனாக ஆகிவிடுகிறார். சோ மேலும் நீங்கள் ஒரு பள்ளியை தேடி துணி கடைக்கு செல்ல முடியாது இல்லையா? எதை தேடி போறோமோ அதை தான் நம்ம தேடி போனோமே ஒழிய அதை எடுத்துட்டு வந்து ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு நாம வந்து வேற ஒரு ஷாப்புக்கும் போக முடியாது, ஷாப்புக்கு போறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போக முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து அஜ்ஞானம். அது உங்களுக்கு மிகவும் கடினம். குறைந்தபட்சம் ஒரு பள்ளி என்றால் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அப்படின்னா கொஞ்சமா நம்ம, அதாவது ஒரு ஸ்கூலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த ஸ்கூல் வந்து எத்தனை நல்ல ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இல்லையா? நல்ல ரிசல்ட்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சொல்லி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் எந்த மீடியம் ஆஃப் எஜுகேஷன் இருக்கு, எந்த போர்டு, இப்படி எல்லாத்தையுமே வந்து நம்ம விசாரிப்போம் இல்லையா? அது போல்தான். ஸோ அப்படி ஆய்ந்து அறியக்கூடிய அத்தகைய ஒரு ஞானம் வந்து நமக்கு கண்டிப்பா இருக்கணும். அந்த அறிவு எப்படி இருக்குன்னா தத் விஜாத்தம் சாகுரும் ஏவாபி கச்சதே சமத்பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்ம நிஷ்டம். அதாவது ஆன்மீக குரு ஒருவர் ஆன்மீக அறிவை பற்றிய ஆராய்வுக்கு தேவை. ஸ்ரீமத் பாகவதத்துல மற்றொரு வசனம் உள்ளது. தஸ்மாத் குரு பிரபத்தியதே ஜிக்னாஷும் ஸ்ரேய உத்தமம். ஜிக்னாஷு பண்ணணும் கண்டிப்பா இல்லையா? ஒருவர் ஆன்மீக விஷயங்களில் ஆராய்பவராக இருந்தால் ஒரு ஆன்மீக குருவை தேட வேண்டும் இல்லையா? சோ யாருக்காவது குரு வாய்க்கலன்னா அவங்க நிறையவே புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்ன்ற அந்த அலசி ஆராயக்கூடிய அந்த நிலையில இருந்தா ஜிக்னாசு பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும்.
இல்லையா? சோ அப்போ எதை வேணாலும் கேள்வியை கேட்டக்கூடாது. அந்த டாபிக்கு சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். குறைந்தபட்சம் ஆன்மீக விஷயங்களை பற்றி ஆரம்ப அறிவை ஒருவர் அறிந்திருக்காவிட்டால் அவர் எவ்வாறு ஆன்மீக குரு விசாரிக்க முடியும்? முதல்ல ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம் எதற்காக நாம வந்து தெரிஞ்சுக்கணும்? ஏன் அதை வந்து பரிபாலிக்கணும்? அதோட சம்பந்தம் நமக்கு எப்படி? அந்த சம்பந்தத்துல வந்து நாம என்ன விதமா இருக்கோம்? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ இந்த ஆன்மீகம் என்பது பகவானுடைய ஆன்மீக நிலையை பற்றி எடுத்துரைக்கிறது. அவர் படைத்த ஜீவன்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி எடுத்துரைக்கிறது. இந்த ஆன்மா என்பது வேறு, உடல் வேறு அப்படிங்கிறதையுமே வந்து அது இரண்டுமே இணைந்துதான் வந்து இந்த பிரபஞ்சத்துல பிறக்கும்போது ஏற்படுகிறது. சோ இப்படி இந்த ஒரு ஞானத்தை பற்றி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கேள்வி கேட்டவர் திருப்தி அடைந்ததாக தெரிகிறது. இந்த விரிவுரை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் தயாரிக்கப்பட்ட உரை அல்ல. அதாவது ஒரு ஸ்பெசிபிக் ரீசனுக்காக ஜெனரிக்கா இருந்தது. ஆழ்ந்த அறிவாற்றல் மற்றும் முழுமையான அறிவாற்றல் இல்லையா? ஆழ்ந்த அறிவாற்றல் டெப்தா வந்து அனலைஸ் பண்றது இல்லையா? மேலும் வந்து ஃபுல் அப்சல்யூட் ஃபுல்லாவே வந்து தன்னுடைய செயல்திறனை வந்து இருந்த போதிலும் அது பல தத்துவார்த்த புள்ளிகளை உள்ளடக்கியது. ஒரு பர்டிகுலர் ஒரு சில இதுக்கு மட்டும்தான் அது வந்து அப்ளிகபிளா இருக்கும். எல்லா இடத்துலயுமே கிரவுண்ட் ரூலா வந்து பண்ண முடியாது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நபர் வந்து அவருக்கு அநேக விதமான செயல்களை கொடுத்திருப்பாங்க இல்லையா? வேலை செய்யற இடத்துல பொறுப்புகள் கொடுத்திருப்பாங்க. சிலதெல்லாம் அந்த அந்த நபர் வந்து நல்லா செயல்பட்டு செயல் திறமையோட செய்து கம்பெனிக்கு நிறைய லாபத்தை ஈட்டு கொடுத்திருப்பார். ஆனா வேற ஒரு பொறுப்புகள்லயும் அவர் கொடுக்கும்போது அதுல வந்து அவரால சரிவர செய்யாம போறதுக்கும் வந்து சான்சஸ் உண்டு இல்லையா? இப்படிப்பட்ட கலவைகள்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நம்ம குறைந்த அறிவை அவர் அறிந்திருக்காவிட்டால் குறைந்தபட்ச ஆன்மீக விஷயங்களை பற்றி ஒருவர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் குரு நமக்கு வந்து என்ன சொல்ல வரார் என்பதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த ஆர்வமே இல்லைன்னா குரு என்ன சொன்னாலுமே நம்ம வந்து கண்டிப்பா அதன் வழி நடக்க போறது கிடையாது. கேள்வி கேட்டவர் திருப்தி அடைந்ததாக தெரிகிறது. சோ அதாவது பிரபுபாதருடைய விளக்கத்தை கேட்டு இந்த விரிவுரை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் தயாரிக்கப்பட்ட உறவே கிடையாது. ஒரு ரீஜனோ ஒரு லொகேஷனுக்காகவோ செய்தது கிடையாது. ஆழ்ந்த அறிவாற்றல் டெப்த் இல்லையா? அதாவது ஞானம் அடுத்து மற்றும் முழுமையான அறிவாற்றல் இருந்த பொழுதிலும் பல தத்துவார்த்த புள்ளிகளை உள்ளடக்கியது. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா ஒரு ஆன்மீக செய்தியை பற்றி கேட்கறதோ அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றதோ அதெல்லாமே வந்து நிறைய மேன்மையான ஒரு செய்திகளை வந்து அது உள்ளடக்கியிருக்குன்னு அர்த்தம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ ஒரு வீட்லயே நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம், ஒரு ஹோமத்தை வளர்க்குறோம் இல்லையா? பகவானுக்காக பண்றோம். ஆனா அதற்கான ப்ரிப்பரேஷன்ஸ் இல்லையா? அது எந்த பாவத்துல செய்யணும் இதெல்லாமே அதுக்குள்ள உள்ளடங்கி இருக்கும். என்கேப்சுலேஷன் மாதிரி. ஓகே. அது ஆனாலும் அவர் ஒருபொழுதும் நிறுத்துவது கிடையாது. வார்த்தைகளை தேடுவதில்லை. அவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்பது அவருக்கு தெரியும். மேலும் அவரது பார்வையாளர்கள் எவ்வளவு எடுத்துக்கொள்ள முடியும் மட்டுமே கேள்வி. ரொம்ப அழகான ஒரு விளக்க உரை இது. ஸோ நம்முடைய ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்முடைய செயல் திறமையை வந்து நாம எடுத்துட்டு போகணும். நமக்கு தெரிஞ்சதேன்னு சொல்லிட்டு நாம வந்து நமக்கு தெரிஞ்சது எல்லாமே சொல்லக்கூடாது. ஓகே. ஸோ எந்த சூழ்நிலை யாரால எவ்வளவு ஏத்துக்க முடியுமோ அத்தகைய நிலையை வந்து நாம கண்டிப்பா அனுசரித்து செல்ல வேண்டும். ஸோ ஆனால் சில நேரங்களில் அவரது மனநிலை லேசாக இருக்கும். அவர் தனது சக நியூயார்க்கர்களுடன் அனுதாபப்படுகிறார். ஸோ இது வந்து பிரபுபாதர். சில நேரத்துல அவர் ஆனந்தமா இருப்பார். ஏன்னா அவர் தான் தெய்வீக நிலையில் இருக்கக்கூடியவர் இல்லையா? ஸோ அந்த ஆனந்தம் அடையக்கூடிய நிலை. மேலும் அவருடைய சக நியூயார்க்கர்களுடன் அனுதாபப்படுகிறார். ஸோ அப்படின்னா அந்த ஏன் அனுதாபப்படுகிறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கு அவர் வந்து சொல்றார், ஒருவேளை ஒரு கடுமையான பனிப்பொழிவு இருந்தால் முழு நியூயார்க் நகரமும் பனியால் நிரம்பி வழிகிறது. நீங்கள் அனைவரும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள் இல்லையா? வெளியில போக முடியாது. ஃபர்ஸ்ட் திங் குளிர் இல்லையா? ஸோ அதுவும் வந்து விண்டோட இருக்கக்கூடிய பனி தான் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து துன்பம். ஆனால் உங்களுக்கு அதன் மீது எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஏன்னா அது பௌதிக இயற்கையில வந்து பகவானிடத்துல இருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள்ல இயங்குகின்றது. அப்படிங்கிறதுனால பகவானுக்கும் இந்த ஜடசக்திகளுக்கும் சம்பந்தம் கிடையாது என்பதை இன்டைரக்டா வந்து நம்ம இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார். சில நேரங்களில் அவர் டாக்டர் மிஸ்ராவின் மாணவர்களை தங்கள் ஆசிரியர்களும் எவ்வளவு நன்றாக கற்றுக்கொண்டதற்காக பாராட்டுகிறார். எஸ், தட் ஷுட் பி அப்ரிசியேஷன் கண்டிப்பா பண்ணணும் இல்லையா?
இப்போது டாக்டர் மிஸ்ரா கற்பிப்பது மிகவும் நல்லது. முதலில் நீங்கள் யார், அதாவது நான் யார் என்பதை முதல்ல நான் வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது மிகவும் நல்லது. ஆனால் நான் யார் என்பது பகவத்கீதையிலிருந்து அறியலாம். நான் அந்த உடல் அல்ல. ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல். இல்லையா? சில நேரங்களில் ஒரு விருந்தினர் திடீரென்று பொருத்தமற்ற கேள்வியுடன் பேசுகிறார். இல்லையா? சுவாமி, இதெல்லாமே வந்து உண்டு. நாமளே ஒரு பிரசங்கத்துக்கு போறோம்னா, அதை புரிஞ்சுக்கக்கூடியவங்க வந்து எந்த விதத்துல அந்த உண்மையிலே புரிஞ்சுக்கிறாங்களோ அதை பொறுத்து அந்த கேள்வி வந்து அந்த பிரசங்கத்துக்கு சம்பந்தப்பட்டதா இல்லையா என்பதை பொறுத்து விளக்கங்கள் கொடுக்கப்படும். ஆனா அந்த நபருக்கு ஏதோ ஒரு டவுட் இருக்கு, அந்த பிரசங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லைனாலும் அதை பொறுத்து கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து ஒரு சொற்பொழி ஆற்றுறவங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். சுவாமி பொறுமையாக அதை பரிசீலிக்க முயற்சிக்கிறார். அவங்க யாரு என்ன கேட்கிறாங்களோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாம் கண்டிப்பா செய்யணும்ன்றது வந்து பிரபுபாதருடைய செயல்ல இருந்து நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சகிப்புத்தன்மை இப்பின்னால் பிரபுபாதரின் மனநிலை எப்பொழுதும் அவசரமானது. அதாவது எடுத்தா கண்டிப்பா முடிச்சிடணும். ரொம்ப ஆக்டிவா செயல்படக்கூடியவர். அதாவது ஆற போட்டு இன்னைக்கு செய்யறது 10 நாள் கழிச்சு செய்யறது அப்படி கிடையாது. ஒரு செயலை எடுத்துட்டா கரெக்டா பிளான் பண்ணி முடிச்சிடணும். சில நேரங்களில் அவர் விரைவாக பேசுகிறார், ஃபாஸ்டா சொல்வார். மேற்கில் விரைவில் கிருஷ்ண உணர்வை நாளை நிலையினா எவ்வளவு நாள் நம்ம உயிரோடு இருப்போம்னு தெரியாது. இல்லையா? மரணம் என்பது யாருக்கு எப்பொழுது நிகழும்னு தெரியாது. அவசர அவசரமானது. கிருஷ்ணா கான்சியஸ் இஸ் வெரி அர்ஜென்ட். இல்லையா? ஸோ அந்த அர்ஜென்சி வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் கூட சொன்னார். இல்லையா? ஸோ அதாவது ஒரு முறை நம்ம பிரபுபாதர் மீட் பண்ண போகும்பொழுது இட் இஸ் வெரி அர்ஜென்ட். அப்போ எதுக்கு அந்த மாதிரி சொன்னாரு? பிரபுபாதர் வந்து இந்த நாடு விடுதலை அடையட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பிரவச்சனம் பண்றதெல்லாம் நான் யோசிக்கிறேன்னு சொல்லும் பொழுது, ஸோ அதை விடுதலைக்கு விடுதலையை விட இது இன்னும் முக்கியமானது, இது ரொம்ப அர்ஜென்ட் மேட்டர் அப்படின்னு சொல்றாரு. இந்த பிரவச்சன் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, நாம யாருன்னு தெரிஞ்சுக்கிறது, பகவானுக்கு நமக்கும் சம்பந்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது எல்லாமே ஒரு உயிர் வாழிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல் இது. அட்லீஸ்ட் அந்த உயிர் வாழியை வந்து நாம இந்த பக்தி பாதையில எடுத்துட்டு போய் விடணும். அப்பதான் வந்து எத்தனை பேரை நம்மளால செயல்படுத்த முடியுமோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு பணி, திருப்பணின்றது வந்து அவருடைய குரு அவருக்கு சொன்னதே இந்த இடத்துல வந்து அவர் நினைவு கூறுகிறார். எப்படி சொல்றார் பாருங்க அதை வந்து. இல்லையா? சோ நான் ஒரு வயதானவன், நான் எந்த நேரத்திலும் வெளியேறலாம் அப்படின்னா இந்த ஜீவன் வந்து இந்த உடலை விட்டு வெளியேறும் அப்படிங்கறத வந்து சொல்றார். எனவே கிருஷ்ண உணர்வு தத்துவத்தை முறையாக வழங்குவதற்கு பின்னால் ஒரு பதட்டம் உள்ளது. அந்த டென்ஷன் இருக்கு அவருக்கு. இதை நிறைய பேருக்கு எடுத்துட்டு போய் கொடுக்க முடியுமா இல்லையா? என்னுடைய குருவுக்கு கொடுத்த வார்த்தையை என்னால காப்பாற்ற முடியுமா இல்லையா? ஸோ குருவிடத்துல அவ்வளவு பரிபூர்ண சமர்ப்பணம். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் சரண்டர் வித்தவுட் எனி கண்டிஷன், அன்கண்டிஷனல். அந்த நிலையில வந்து குருவிடத்திலுமே இறைவனிடத்துல நாம அப்படிப்பட்ட ஒரு சமர்ப்பணத்தை ஏற்படுத்தின்றோம்னா அவங்க வந்து கண்டிப்பா நம்ம எந்த நோக்கத்திற்காக சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறோமோ அந்த செயலை வந்து அவங்க கண்டிப்பா செய்ததுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குறைந்தபட்சம் ஒரு ஆன்மாவானது கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்பது எனது தீவிர ஆசை. உடனடியாக அப்படின்னா அது வரைக்குமே இந்த வரி படிக்கிற வரைக்குமே அவரால் யாரையுமே கிருஷ்ண உணர்வுக்கு மாற்றி அமைக்க முடியல அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்க, ஒருத்தரையாவது நம்ம வந்து அந்த ஆன்மீக தளத்துல எடுத்துட்டு போய் விடணும் அப்படிங்கிற ஆசை. ஆனா இப்ப எத்தனை பேர் அவருடைய கருணையால் நாம் எல்லாருமே இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து வாசிக்கிறோம் இல்லையா? இப்போது பட்லர், ஆனந்த ஆசிரமம் மற்றும் டாக்டர் மிஸ்ரா ஆகியோரின் கட்டுப்படுத்த சூழ்நிலைகள் அவருக்கு பின்னால் உள்ளன. சோ இதெல்லாமே வந்து பின்னால்னா அதையும் தாண்டி அவர் வந்து வேறு நிலையில யோசிக்க ஆரம்பிக்கிறார். முழுமையான உண்மையை பற்றி முழுமையாக பேச அவருக்கு சுதந்திரம் உள்ளது. அப்படின்னா அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா? பகவானை பற்றி பேசுவதற்கு அவருக்கு முழு சுதந்திரம் இருக்குன்றத வந்து சொல்றார். தனது வாழ்நாள் முழுவதும் இதற்காக அவர் தயாராக வந்தாலும் கிருஷ்ணரை முன்வைப்பதற்கான சிறந்த வழிகளை அவர் இன்னும் கண்டுபிடித்து வருகிறார். அதாவது அதற்கான ஒரு சூழ்நிலை, அதுக்கு ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே அவருக்கு இன்னும் ஃபேவரபிளா அமையல. ஆனா அதுக்காக அவர் முயற்சிகள் செய்துட்டே இருக்கார். அவர் வந்து ஏன் நம்ம இத்தனை சாப்டர்ஸ் படிச்சுட்டே வரோம், அவர் எல்லா இடத்துலையுமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனா எந்த இடத்துலையுமே அது வந்து சக்சஸா அது வந்து நிறைவாகல. தனது மேற்கத்திய பார்வையாளர்களை ஆராய்ந்து அவர்களின் எதிர்வினைகளை சோதித்து வருகிறார். அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் இல்லையா, அவங்க எப்படி அதை வந்து ஏத்துப்பாங்க அப்படிங்கிறது. இப்ப நம்ம வீட்லயே கூட இது செய்ய அதை செய்யணும்னா அவங்க எப்படி ஏத்துப்பாங்கன்றத பார்த்துதான் நம்ம சொல்றோம் இல்லையா? அது போலதான் பிரபுபாதர் வந்து இது வந்து டோட்டலா கலாச்சாரத்திலேயே வந்து வேறுபட்ட ஒரு தேசம் இல்லையா? பரத கண்டத்திற்கு குவைட் ஆப்போசிட், டயக்னலி ஆப்போசிட் அவங்க. அப்படி இருக்கும்போது இந்த பக்தர்கள் எல்லாம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்றத வந்து அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார்.
அவர் கடவுள் என்பதை நாம் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். வலிமையில் அவரை யாராலும் வெல்ல முடியாது. அழகை பொறுத்தவரை அவர் போர்க்களத்தில் இருந்தபோது, இது வந்து கிருஷ்ணரை பற்றி. ஓகே, உங்களில் யாராவது கிருஷ்ணரின் படத்தை பார்த்திருக்கிறீர்களா? உங்களில் யாராவது கிருஷ்ணரை பார்த்திருக்கிறீர்களா இல்லையா அப்படின்னு இதெல்லாமே வந்து ஒரு கான்வர்சேஷன். அவர் முன்னாடி இருக்கிறவங்ககிட்ட அவர் பேசுறத வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிரபுபாதர் இடைநிறுத்தப்பட்டு பார்வையாளர்கள் பார்க்கும் பொழுது அவரது குரல் மங்குகிறது. யாரும் கிருஷ்ணரை பார்த்ததில்லை. அவர்களில் யாருக்கும் பகவான் கிருஷ்ணரை பற்றிய முந்தைய அறிவு சிறிதும் இல்லை. இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் தினமும் பகவான் கிருஷ்ணர் அனைத்து அழகு என்று உண்மை என்று நித்திய வடிவமாக வணங்குகிறார்கள். மேலும் சிற்பம், ஓவியம் மற்றும் இல்லையா, நம்ம வீட்டுல வந்து படத்துலயும் வச்சிருக்கோம் கிருஷ்ணரை. அதுக்கப்புறம் மண்ணால செஞ்சதுலயுமே, அதாவது கல் இல்லையா, கல், மண்ணு, அடுத்து வந்து மெட்டலு இல்லையா, இந்த மாதிரி பஞ்சலோகம், இப்படி எல்லாமே இந்த மாதிரி இதுல அழகழகா வடிவமா நம்ம வந்து கிருஷ்ணரை வச்சு வீட்டுல பூஜிக்கிறோம். பகவத்கீதை அவரது தத்துவ போதனைகள் மிகவும் பிரபலமானவை. சரி, நம்ம பரதகண்டத்துல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா, நமக்கு படிக்க தெரியுதோ இல்லையோ, பகவத்கீதையை வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்றோமோ இல்லையோ, ஆனா அது ஒரு புனிதமான நூல், அதற்கு நாம மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த பிளைண்ட் பிலீஃப் நம்ம பரதகண்டத்துல உண்டு. எல்லாருக்குமே உண்டா இல்லையா? கண்டிப்பா உண்டு. அதுல சோம்பேறித்தனம் இருக்கும். அதை வாசிக்கிறதுக்கு நமக்கு விருப்பம் இருக்காது. அதை வந்து தெரிஞ்சுக்கணும்ன்ற முயற்சி பண்ண மாட்டோம். ஆனா வீட்டுல அந்த புஸ்தகத்தை வச்சு நாம விழுந்து விழுந்து வணங்குவோம். மேலும் நம்ம கோர்ட்லயுமே வந்து அந்த புனித நூலின் மீதுதான் வந்து சத்திய பிரமாணமே வந்து செயல்படுத்துறாங்க இல்லையா? சோ இப்படி அந்த ஒரு இது வந்து நம்ம பரத கண்டத்துல உண்டு. இந்தியாவில் உள்ள ஒரு புனித இடத்திற்கு செல்வதின் உண்மையான அர்த்தத்தை பற்றி இப்போ வந்து பிரபுபாதர் நம்ம புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறதை பத்தி சொல்றாரு. இன்னைக்கு நாம எல்லாருமே ஜெகநாத் பூரி யாத்திரையை வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஜெகநாதர் ரத யாத்திரையை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஏன் பார்த்துட்டு இருக்கோம்? வி ஆர் ஆல் இன்டு தட். அந்த கலாச்சாரத்திலே ஊறி போனவங்க தான். ஸோ பகவானிடத்துல அன்பு கொள்ளக்கூடிய விதத்துல வந்து வேறுபட்ட நிலைகள் இருக்கலாம். ஆனா தரிசனம் பெறுவதற்கு நமக்கு வேறுபட்ட நிலைகள்லாம் கிடையாது. அதனுடைய முக்கியத்துவம்லாம் நமக்கு நன்னாவே தெரியும் இல்லையா? மோர் தென் பர்சனல் பெனிஃபிட்க்குன்னா பகவானை சேவிக்கணும்ன்ற அந்த உந்துதல் வந்து நமக்கு கண்டிப்பா உண்டு. அது நம்ம பக்தியில எந்த லெவல்ல இருக்கும்ன்றது முக்கியம் கிடையாது. ஆனா பகவானால் ஈர்க்கப்படுவார்கள் நம்ம எல்லாருமே இல்லையா? சோ மேலும் ஆன்மீக அறிவில் சிறந்த அறிவுள்ள ஒரு அறிஞர் அங்கு வசிக்கிறார் என்பதை கண்டுபிடித்து அவருடன் தொடர்பு கொள்ள ஒரு புனித இடத்திற்கு செல்ல வேண்டும். சோ நம்ம ஹோலி பிளேசஸ்க்குலாம் எதுக்கு போறோம்? புனித ஸ்நானம் பண்ணணும், கோயில்களுக்கு வந்து நம்ம வந்து வலம் வரணும் அப்படிங்கிறதுக்காக போகணும். அதோட சேர்ந்து புனித ஸ்தலத்துல யாராவது ஒரு ஆன்மீக குரு இருந்தா அவரை சந்திச்சு அவர்கிட்ட வந்து நாம நம்முடைய அதாவது சந்தேகங்களை எல்லாம் நாம கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம் இல்லையா? இது 3 தான் ரொம்ப முக்கியம். அதுல முதன்மையானது ஒரு ஆன்மீக குருவை அணுகுவதுதான். எனது வசிப்பிடம் விருந்தாவனத்தில் உள்ளது. எனவே விருந்தாவனத்தில் பல பெரிய அறிஞர்கள் மற்றும் துறவிகள் வசிக்கின்றனர். எனவே ஒருவர் அத்தகைய புனித இடங்களுக்கு செல்ல வேண்டும். சோ விருந்தாவனத்தை பத்தி சொல்ற, அங்கே வாழக்கூடிய புனிதமான அதாவது மனிதர்களை பற்றி சொல்றார். மேலும் பல பெரிய அறிஞர்கள் மற்றும் துறவிகள் வசிக்கின்றனர். எனவே ஒருவர் அத்தகைய புனித இடங்களுக்கு செல்ல வேண்டும். தண்ணீரில் குளிப்பதற்காக மட்டுமல்ல இல்லையா? அதாவது ஹோலி பிளேசஸ் டிப் அது கிடையாது, புனித ஸ்நானம் கிடையாது. அங்கு வசிக்கும் ஆன்மீக ரீதியாக முன்னேறிய ஒருவரை கண்டுபிடித்து அவரிடம் அறிவுரைகளை பெற்று அதன் மூலம் பயனடைய ஒருவர் போதுமான புத்திசாலித்தனம் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு புனித யாத்திரைக்கு செல்வதில் பற்று இருந்தால், ஆனால் அங்குள்ள கற்றறிந்தவர்கள் கேட்பதில் எந்த ஈர்ப்பும் இல்லை என்றால் அது வேஸ்ட். அப்படிப்பட்ட புனித யாத்திரை வந்து வேஸ்ட். சோ அதுக்கு என்ன சொல்றார்? பசு மற்றும் காரா அப்படின்னாக்கா கழுதை இல்லையா? எனவே முழு நாகரிகமும் பசுக்கள் மற்றும் கழுதைகளின் நாகரிகம் போல நகர்கிறது. எல்லாமே உடலுடன் அடையாளம் காண்கிறார்கள். ஆம், நீங்கள் பேச விரும்புகிறீர்களா அப்படின்னு எதிரில் இருக்கிற ரகசிய இடங்கள் என்று அழைக்கப்படும் இடங்களில் புனிதமானது. புனித இடங்களா? ஆம், துறவிகள் மற்றும் மேம்பட்ட மக்கள் சந்திப்பதால் அதிக காந்தத்தன்மை இருக்கும். அதாவது எனர்ஜி இல்லையா, ஈர்ப்பு சக்தி இல்லையா, உண்மை அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீக்ரெட் பிளேசஸ் அப்படின்னா இங்க ரகசிய இடங்கள் என்பது என்னன்னா ஹோலி பிளேசஸ் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஹோலி என்றது வந்து புனித இடங்களா? ஆம் என்று பிரபுபாதர் விளக்க சொல்றார். அந்த இடத்த துறவிகள் எல்லாருமே வந்து அதிக காந்த அவங்கள சந்திக்கிறதுனால நமக்கு வந்து எனர்ஜி வருமானு கேட்கறாங்க. ஆம், நிச்சயமாகன்னு சொல்றார். அதனால்தான் ஒரு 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 துறவியை நம்ம வந்து சந்திச்சோம்னா
அந்த புண்ணியமான அந்த காற்று நம்ம மீது பட்டாலே நம்ம வந்து மேன்மையான ஒரு நிலையை அடைவோம். சோ அதுதான் ஈர்க்கக்கூடிய சக்தின்றது சொல்லப்படுவது. பிரபு பிருந்தாவனத்தை போலவே அது நடைமுறைக்குரியது. எங்கே நான் இப்பொழுது உலகின் மிகப்பெரிய நகரமான நியூயார்க்கில் அமர்ந்திருக்கிறேன். இவ்வளவு அற்புதமான நகரம், ஆனால் என் இதயம் எப்பொழுதும் அந்த பிருந்தாவனத்தை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்றார். சோ எங்க இருந்தாலுமே நாம இறைவன் எடுக்கக்கூடிய அந்த ஸ்தலத்துல வந்து நமக்கு புனித இடங்கள் எல்லாமே நமக்கு எதை நினைச்சா, இப்ப நம்ம துவாரகா யாத்திரைக்கு போயிட்டு வந்தோம், அடுத்து வந்து பிருந்தாவன யாத்திரைக்கு போயிட்டு வந்தோம், மாயாப்பூர் யாத்திரைக்கு போயிருந்தோம், பூரி ஜெகநாதருக்கு போயிருந்தோம். இதெல்லாம் நாம் எண்ணி எண்ணி பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஆனந்தம் என்பது வருகிறது இல்லையா? என்னுடைய விருந்தாவனத்திற்கு அந்த புனிதர் திரும்புவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் நீங்கள் ஏன் இங்கு இருக்கிறீர்கள் என்று இப்பொழுது அது என்னுடைய கடமை. அதாவது அவருக்கு என்னன்னாக்கா கேக்குறாங்க, நீங்க வந்து அந்த புனித ஸ்தலங்களை எண்ணும் பொழுது நீங்க இங்க அங்க போகக்கூடாதுன்ற ஒரு கொஸ்டின் வந்து கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றார், கடமை இருக்கின்றது என்றார் ஆக்சுவல் இல்லையா? கடமைக்கு கட்டுப்பட்டவன் நான் என்றார். ரொம்ப அழகான ஐ ஆம் obliged டு த டியூட்டி. என்னுடைய கடமை என்ன? என்னுடைய குருவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். மேற்கத்திய நாடுகள்ல கிருஷ்ண உணர்வை வந்து பரப்புவதன் அந்த ஒரு கடமைக்காக வந்து நான் இங்கே கடமையால் கட்டுப்பட்டு இருக்கிறேன் என்று சொல்றார். அப்போ ஒரு நபர் வந்து கதவு திறக்கிறார், உள்ள வர்றதுக்கு அவரை வந்து வரவேற்கிறார். சோ நான் இதோட இந்த இடத்த நிறுத்துறேன் நானு. ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபிய வச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ்